ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே எப்படி போயிட்டுருக்கு? நான் காலையில் எனக்கு மேகி செஞ்சுக்கிட்டேன். அடுத்து என்ன செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். செஞ்சு முடித்ததும் காட்டுறேன். இன்னைக்கு சண்டே சமையல், எங்கள் வீட்டு லஞ்ச் சுட சுட சாதம், அருமையான சிக்கன் கிரேவி குழம்பு. நல்லா அருமையாக வந்திருக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் தான் வச்சாங்க. நல்லா சூப்பராக வைப்பாங்க சிக்கன் குழம்பு. செமையாக வந்திருக்கு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல். ஒன்று தான், சிக்கன் குழம்பு தான். உங்கள் வீட்டில் என்னெல்லாம் செஞ்சீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சிக்கன் பஞ்சு மாதிரி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அருமையாக வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்கு. நல்லா செய்வாங்க எங்கள் வீட்டில். இன்றைக்கி அருமையாக பண்ணியிருக்காங்க. உங்கள் வீட்டில் என்னென்னு சொல்லுங்கள். மறக்காமல் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.